ஹலோ கைஸ், பென்டன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நேம் டைமண்ட். ஆனால் அப்பேற்பட்ட என்ன டைமண்ட்டை மற்ற நேம்ஸோட தோக்கடிக்க முடியும்னு நம்புவீங்களா? இன்றைக்கான வீடியோவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டைமண்ட்டை தோக்கடிக்கக்கூடிய 5 ஏனியன்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உல்ஃப் டைப் ஏனியன்ஸ். இந்த உல்ஃப் டைப் ஏனியன்ஸால் ஈஸியாக தோக்கடிக்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கோவோட சோனிக் வச்சு டைமண்ட்டுக்கு இது பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டோட ஈட்டை யூஸ் பண்ணி கூட டைமண்ட்டை வந்து தோக்கடிக்க முடியும். ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே டைமண்ட்டால் ஈட்டை தாங்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது மட்டும் இல்லாமல் ஒரு லைக் ஒன்று முடிஞ்சால் கொடுத்துருங்க. சரி வாங்க அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சான்ஃபயர். இதோட ஈட்டை யூஸ் பண்ணி கூட நம்ம டைமண்டை தோக்கடிக்க முடியும். ஆனால் என்ன தான் மற்ற இனின்ஸில் நம்ம டைமண்டை தோக்கடிக்க முடிஞ்சால் கூட ஒய்பிக் மட்டுமே தோக்கடிச்ச வில்கேஸை நம்ம டைமண்ட் ஒரு எபிசோடில் பார்த்தோன்னா தோக்கடிச்சிருப்பார். ஏன்னா அந்தளவுக்கு அவர்கிட்ட பவர்ஸ் இருக்குது. இவர் உண்மையில் ஒரு சூப்பரான இனியன் தான். எத்தனை பேருக்கு டைமண்ட் பிடிக்கணும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இதோட பவர்ஸை பற்றி பார்க்கலாம். ஓகே கைஸ், பாய். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.